ஏலச்சி இதெல்லாம் வேண்டாம். சோ வாழைப்பழம் தொடர்ந்து எடுக்கும்போது இன்னும் இன்னும் இருமல் என்ன ஆயிடும், லொக்கு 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 லொக்குன்னு ரொம்ப பர்சிஸ்டன்ட் காஃப் அதிகமாயிடும். ஓகே, இப்போ நம்ம நைட்டு டின்னர் தான் முக்கியமா நைட்டு வரக்கூடிய பெர்சிஸ்டன்ட் காஃபை ஸ்டாப் பண்றதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் டூல். சோ அந்த டூலை ப்ராப்பரா யூஸ் பண்ணுங்க. அதுக்காக பட்னி போட்டு படுக்க வைக்க முடியாது. சோ அந்த பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு எளிமையா ஜீரணமாகக்கூடிய நம்ம சொன்ன மாதிரி ஒரு பெஸ்டான ஃபுட் வந்து இட்லி கூட ஒரு கப்பு சூப்பு அந்த மாதிரி நீங்க கொடுத்துட்டு வரும்போது அந்த நைட்ல வரக்கூடிய தொந்தரவு நிச்சயமா குறையும். அடுத்து டைஜஸ்டிவ் ஜூசஸ் மார்னிங்ல கொடுக்கணும். ஸோ டைஜஷன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணா மட்டும்தான் திரும்ப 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 இந்த மாதிரி அஜீரணத்தினால கேஸ்னால தான் இருமல் வருது. ஸோ நம்ம உடம்புல எல்லா இடத்துலயும் ப்ராப்பரா நல்ல டைஜஷன் ஆகி பிளட் சர்க்குலேஷன் ஆயிட்டாலே அந்தந்த வேலை அங்கங்க நடக்கும், கழிவுடைய தேக்கம் இருக்காது. சரி, என்னென்ன டைஜஸ்டிவ் ஜூஸ் இந்த இருமல் இருக்கிறவங்க, இந்த வறட்டு இருமல் இருக்கிறவங்க, சளி